வாழை வெட்டு வாழை ఇద్దరికే పడుతుంది పిన్ని చూడడా వాళ్ళిద్దరికే పడుతుంది నదిగా சும்மா கொடுக்குறேன் எம்ஜிஆர் லைன் சொல்லிட்டாங்கன்னா சும்மா கொடுக்குறேன் இதை இது தலை எப்படி உட்காருது பாரு இப்பதான் உட்காருது கம்மியா சாலையெல்லாம் பக்காவாகும் அப்படியே இப்போதான் வளையுது அப்படி போடு சின்ன வர அதுக்கு துவைச்சு எடுக்கணும் சைஸ்னா ஆமாம் அவங்ககிட்ட இருக்கும்போது திக்கடை தான் இருந்துச்சு நம்ம கருவாடு ஓட முடியும் இப்போ அப்படியே கீழே விடுங்கண்ணா எடுத்து விடுங்க கீழே விட்டுமா கீழே விடுங்க அப்படியே நடக்கு கொஞ்சம் அப்படி விடுங்க